இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். சில நேரங்கள்ல உங்களை பெத்தவங்களும் உங்களை விட்டு தூர போயிடலாம். உங்களோடு பிறந்தவங்க எங்க இருக்காங்கன்னு தெரியாம கூட நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கலாம். நீங்க யாருக்காக கஷ்டப்பட்டீங்களோ, யார் அதிகமா நேசித்து அவங்க என்னைக்கு என்னோடு இருப்பாங்கன்னு நினைத்தீங்களோ, அவங்களும் இப்போ உங்களோடு இல்லாம இருக்கலாம். கவலைப்படாதீங்க. நான் வேதத்திலிருந்து ஒரு வார்த்தையை காண்பிக்கின்றேன். எசாயா 46வது அதிகாரம் 4வது வசனம் சொல்லுகிறது, உங்க முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன், நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன். மனிதர்கள் கஷ்டம் வரும்போது காணாமல் போகலாம், கடைசி வரைக்கும் உங்களோடு வராமல் பாதியிலே நின்று விடலாம். ஆனா உங்களை உருவாக்கின ஆண்டவர் நீங்க இந்த பூமியில வாழும் நாள் முழுவதும் தாங்குவார், ஏந்துவார், சுமப்பார், தப்புவிப்பார். அவர் உங்களோடு கூட இருக்கிறார்.